இந்த வீடியோவில் ஃபியூஷன் 360ல 2D காண்டூர் டூல் பாத்தில் எப்படி ஸ்பைரல் டூல் பாத் ஜென்ரேட் பண்ணுறது சொல்லி பார்க்கலாம். 2D காண்டூர் டூல் பாத் ஓப்பன் பண்ணிட்டான். டூல் என்ன டூலோ அந்த டூலை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபீல்டெல்லாம் சேம் தான். எந்த லொக்கேஷனில் ரன் ஆகணுமோ அந்த கருவை வந்து செலக்ட் பண்ணிடுறான். பாட்டம் கரு வந்து செலக்ட் பண்ணிடுறான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெட் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறது. மல்டிப்ளை டெப்த்தில் போனீங்கன்னா மல்டிப்ளை பாஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஒன்றமும் கொடுத்துட்றோம். இது மாதிரி நம்ம டூலுக்கு ஏற்றாலும் டெப்த்து கொடுத்தி அப்படின்னா ஒவ்வொரு பாஸுக்கு லீட் இன் லீட் அவுட் ஆகும். எனக்கு இது மாதிரி வேண்டாம், ஸ்பைரலா டூல் பார்த்து வேணும் அப்படின்னா எடிட்டில் போயிட்டு மல்டிப்ளை டெப்த்தை வந்து அன்டிக் பண்ணிடுங்க. அப்புறம் லிங்கில் போயிட்டு இந்த ராம் ஆப்ஷனை வந்து டிக் பண்ணிட்டு இந்த டீரி எதுவும் கொடுக்க தேவையில்லை. இது எவ்வளோ டெப்த்தாகட்டும் சொல்லி கொடுக்குறாப்புல இருக்கும். ஒரு பிச்சுக்கு எவ்வளோ டெப்த்தாகட்டும் சொல்லி கொடுத்துட்டு இந்த கிளியரன்ஸ் கேட்டு என்னன்னா இந்த டாப் கைட் எதுலேருந்து மென்ஷன் பண்ணுறீங்களோ அது மேலே எவ்வளோ மேலேருந்து ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்கிறது. நான் 2 மேலேருந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஓகே பண்ணினா போதும். டூல் பாத் வந்து ஸ்பைரலாக ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஃப்ரெண்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா 2 கொடுத்தனால அந்த 2 மேலேருந்து ரன் ஆகி வருது. எனக்கு அவ்வளோமா வேண்டாம் அப்படின்னா ஒரு 0.5 அது மாதிரி கொடுத்துக்கலாம். இந்த கிளியரன்ஸ் கேட்டு 0.5 கொடுத்தேன்னா 0.5 மேலேருந்து ஸ்டார்ட் ஆகி வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் காமிக்குது ஸ்பைரல் கொடுத்தனால. அந்த டூல் பாத் மேலே ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ டூல் பாத் டேட்டாக இருக்கும். இதில் போனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கிஸ் மூவ்மெண்ட் பார்த்துக்கலாம். லீனியராக இருக்கும்போது எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் ஃபுல்லாக அந்த கம்மியான பீரியட்ல வந்து ரன் ஆகுது. ஃபினிஷிங் பாஸ் மட்டும்தான் 1000ல் ரன் ஆகுது. இது வந்து பீரியட் வந்து கம்மியாக ரன் ஆகுது. இது சேமாக எப்படி மாற்றுறேன்னா அதே இதில் போயிட்டு எடிட்டில் போயிட்டு ரேம் பீரியட்லேயும் போயிட்டு அதுலேயும் போயிட்டு 1000 கொடுத்தீங்கன்னா அதே பீரியட்டுக்கு மாறிக்கும். அதே மாதிரி ரேம்பில் இருக்கும்போது எவ்வளோ ஸ்பிண்டில் ஸ்பீட் இருக்குன்னு சொல்லி கொடுத்துக்காங்க. கொடுத்துட்டு ஓகே பண்ணிங்கன்னா இப்போ டேட்டா பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 1000ல் ரன் ஆகும். இது மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்பைரலாக ரன் ஆகும்போது என்ன பீரியட்டில் என்ன ஸ்பிண்டில் ஸ்பீட் வேணும்னு சொல்லி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா இந்த ரேம் வந்து அந்த ப்ரொஃபைலுக்கு ஏற்றாப்புலேயே ஃபார்ம் பண்ணி கொடுத்துரும். காப்பி வச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும். லீட் இன் லீட் அவுட் வந்து நம்ம ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இது மாதிரி ஃபியூஷன் 360ல வந்து 2D காண்டூரில் வந்து ஸ்பைரல் டூல் பாத் ரெக்யூர்மெண்ட் இருந்துச்சுன்னா இது மாதிரி ஜென்ரேட் பண்ணிக்கலாம்.